கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. சுத்தியால் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலும் கற்களாலே. ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலும் கற்களால். உத்தமர் இயேசுவின் அஸ்திவாரம் பத்திரமாக தாங்கிடுவார். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். பாவமாம் மணலில் கட்டப்பட்ட கற்பட வீடுகள் வீழ்ந்திடுமே பள்ளமா. பாவமாம் மணலில் கட்டப்பட்ட பற்பல வீடுகள் வீழ்ந்திடுமே. பாவமாம் மணலில் கட்டப்பட்ட பற்பல வீடுகள் வீழ்ந்திடுமே. அவலம் வார்த்தை கேட்போம், அவரே மூளைக்கு தலைக்கல்லாம். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்துவுக்காய். மீண்டுமாய் முதல் கவியை பாட போறோம். ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலும் கற்களாலே. அப்போ நாம் இன்றைய தினத்திலே கர்த்தருக்காக கட்டும்படியாய் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார். குறிச்சு கவலைப்படாதீங்க. நீ கர்த்தருக்காக நீ கட்டும் பொழுது வசனம் சொல்லுது ஒவ்வொரு செயலும் நாம் கட்ட வேண்டும். ஆமென். கட்டுறதுனா இப்படி கட்டுறது கிடையாது மேல. ஆமென். நாம் ஆண்டவருக்காக உயர எழும்பும் போது நம் கட்டுகளை தேவன் அர்த்தம். ஆமென். 3 வாலிபர்களை கட்டப்பட்டு தான் அக்னியில போட்டாங்க. ஆனா அக்னிக்குள்ள போட்ட உடனே கட்டப்பட்ட கட்டுகள் தான் அறுக்கப்பட்டது தவிர முடிய கூட அந்த அக்னியால சேதப்படுத்த முடியல. ஆமென். ஆகவே என்ன வந்தாலும் சரி, உன் கட்டுகளை அது நீக்குமே தவிர உன்னை மேற்கொள்ளலாமா? முதல் கவியை பாட போறோம். ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலும் கற்களாலே. உத்தமர் இயேசுவின் அஸ்திபாரம் பத்திரமாய் தாங்கிடுவார். பண்ணலாமா?